வெல்கம் டு ஏஎஸ் சேனல். உங்களை என்னோட சேனலுக்கு வரவேற்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம குழந்தைங்களுக்கான சளி இரும்பலுக்கான கஷாயம் எப்படி போடலான்றத பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, 2 பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, 1/4 ஸ்பூன் சீரகம், ஒரு 3 திப்பிலி, திருப்பி 1/4 ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு தேவை. இதை வச்சு நம்ம ஒரு சின்ன கஷாயம் போடலாம். இதெல்லாம் அடுப்பத்தை வச்சுட்டு அதில் கடாயை வச்சுப்போம். கடாயை வச்சுட்டு அதில் சீரகம் போட்டுப்போம். முதல்ல சீரகம் போட்டு நல்லா வறுத்துப்போம். சீரகம், திப்பிலி, மிளகு 3த்தையுமே நம்ம வறுக்க தான் போகிறோம். 3மே வறுக்கும் போது சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம். சீரகம் நல்லா கலர் மாதிரி வாசனை வரும். அப்போ அது வறுந்தது நம்மளுக்கு நல்லா தெரியும். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீரகம் தீஞ்சு போயிடும். திப்பிலி 3 திப்பிலி போதும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 3 திப்பிலியே பவர் தான். 2 தான் போடுவேன். இந்த வாட்டி 3 போட்டிருக்கேன். நீங்கள் 2 போட்டுக்கலாம், இல்லை 3 கூட போட்டுக்கலாம், ஒன்றும் இல்லை. அந்த மிளகு போட்டுக்கலாம். போட்டு நம்ம நல்லா சிம்மில் வச்சு அதை வறுக்கும் போது சீரகத்தோட வாசனை வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போது அந்த அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு நம்ம அந்த வாசனை வரும். நல்லா வறுக்கும் போது திப்பிலியும் கூட சேர்ந்து ஹீட் ஆகும்போது நல்லா பொடியாகும். ஸோ அதை நான் அப்படியே நீங்கள் வறுத்து அந்த இதில் கொட்டிக்கோங்க. உரலில் கொட்டி இடிக்கும்போது நல்லா தூளாகும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது நல்லா வறுந்துருச்சு. எனக்கு சீரக வாசனையும் வந்துருச்சு. அதனால் நான் இது உரலுக்கு உரலில் கொட்டிக்கிறேன். கொட்டிட்டு இடிச்சிக்கலாம். மறுபடியும் இப்போ அடுப்பத்தை வச்சுட்டு ஒரு குட்டி பாத்திரத்தில், சின்ன பாத்திரத்தில் 1 டம்ளர் அளவு தண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு சின்ன பாத்திரத்தில் 1 டம்ளர் அளவு நான் தண்ணி எடுத்துக்கிறேன். நீங்களும் 1 டம்ளர் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. எவ்வளோ பெரியவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல. 1 டம்ளர் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. அரை டம்ளர் குடிச்சிங்கனாலே போதும். காலையில் ஒரு வாட்டி, ஈவினிங் ஒரு வாட்டின்னு 2 டைம் குடிச்சிங்கனாலே கோல்டு இருக்கிற எனக்கு தெரியாமல் பறந்து போயிடும். நார்மலாக வர கோல்டுக்கு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்லா பவராக இருக்கும், எஃபெக்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் நிறைய வாட்டி போட்டு கொடுத்துருக்கேன், சாப்பிட்ருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அது நல்லா கொதித்து வரதுக்குள்ளே நம்ம இந்த உரலில் இருக்கிற இந்த பொடியை நசுக்கி தூள் பண்ணிப்போம். திப்பிலி, மிளகு, சீரகம் இது 3த்தையும் நான் அதில் போட்டிருக்கேன். அதை நல்லா இடித்து தூள் பண்ணிக்கலாம். லைட்டாக தட்டினோம்னாலே தூளாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அது ஏன்னா நம்ம நல்லா வறுத்துருக்கோம். அதனால் அது நல்லா லைட்டாக தட்டினோம்னாலே அது தூளாயிடும். இப்போது அந்த 2 பல்லு பூண்டு சேர்த்துப்போம். பூண்டு சேர்த்து நச்சுப்போம். அதுக்கப்புறம் அந்த இஞ்சி சேர்த்து நச்சுப்போம். 3 சேர்த்து 5 பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ். 5 பொருள் சேர்த்து நல்லா நச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இப்போ சுடுதண்ணியில் அதை நம்ம இது பண்ணிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா வறுத்துட்டு இந்த உரலை போட்டு இடிச்சதால அதெல்லாம் பொடியாக சூப்பராக தூளாகிடுச்சு. அதை அப்படியே நம்ம தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியில் போட்டாச்சு. நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இறக்கும் போது நாட்டு சக்கரை போட்டால் போதும், அதுக்கு முன்னாடி போட வேண்டாம். நல்லா கலக்கிட்டு அது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் கொதித்து வந்தவுடனே நல்லா கொதித்து இப்போ 1 டம்ளர் ஊற்றிருக்க இல்லைங்களா, அது அரை டம்ளராக கொதித்து வந்தவுடனே நீங்கள் நாட்டு சக்கரை போட்டு குடிக்கலாம். இது குழந்தைங்களுக்கு மெயினாக 6 மாதத்துலேருந்தே நான் என் குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கேன். 6 மாத குழந்தைனா உங்கள் வீட்டில் ஒரு பில்லர் இருக்கும் தெரியுங்களா, அந்த பில்லரில் ஒரு பில்லர் மட்டும் கொடுங்க. இது காரம் அப்படின்றதுனால பயப்படாதீங்க. 6 மாதத்துலேருந்தே குடிங்க. சில குழந்தைங்களுக்கு 6 மாதத்துலேருந்து இந்த சர்லக்கெல்லாம் ஊட்டுவீங்க. அது குழந்தைக்கு இதுவாகாது, செமிக்காது. அதனால் இது கொடுத்தீங்கன்னா நல்லா செமிச்சிடும். குழந்தைக்கு வாரத்தில் 2 நாள் தலைக்கு ஊற்றும் போது நம்ம இது கொடுப்போம், ஜாதிக்காய் மாசிக்காய் கொடுப்போம். அது போல் இதுவும் கொடுக்கலாம். இப்போது நல்லா கொதிச்சிருச்சு. அந்த நாட்டு சர்க்கரையை நம்ம சேர்த்துப்போம். நாட்டு சர்க்கரையை சேர்த்து கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் மட்டும் அந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா நம்ம கொஞ்சம் கிளறி விட்டுப்போம்.
ஸ்பூன் வச்சுக்கோங்க. ஸ்பூன் வச்சு நல்லா கிளறி விட்டிங்கன்னா இந்த நாட்டு சக்கரை கரைஞ்சிரும். கரைஞ்ச உடனே அதுக்கப்புறம் நம்ம வேறு பாத்திரத்துக்கு அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது வேறு பாத்திரத்துக்கு நம்ம அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 6 மாத பாப்பாவுக்கு வந்து ஒரு பில்லரில் நீங்கள் மருந்து கொடுப்பாங்கள்ல, டாக்டர் பில்லர் இருக்கும் இல்லைங்களா, அந்த பில்லரில் ஒரு பில்லர் அளவு கொடுங்க போதும். 1 வயசு பாப்பானா ஒரு பாலாடை கொடுங்க. வாரத்தில் 2 நாள் இப்படி கம்பல்சரி தலை குளிக்க வைப்பீங்க. தலை குளிக்க வச்சுட்டு கம்பல்சரி இந்த கஷாயத்தை கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். கொடுத்தீங்கன்னா குழந்தைக்கு சளி இரும்பல் தொல்லை இருக்காது. அப்படியே மீறி வந்தாலும் அதோட எஃபெக்ட் ஜாஸ்தியாக இருக்காது. தொடர் இரும்பல், மூக்குழுவது அதெல்லாம் எதுவுமே இருக்காது. குழந்தை ரொம்ப சூப்பராக ஆரோக்கியமாக இருக்கும். அதேமாரி மாசமாக இருக்கவங்களுக்கும் சொல்கிறேன். மாசமாக இருக்கும்போது என்னால் 3 மாதம் இருக்கும்போதே எனக்கு வந்து இந்த கோல்டாகி இரும்பல் வந்துருச்சு. இரும்பி அடிவயிறெல்லாம் வலி எடுத்துருச்சு. ஸோ எனக்கு வந்து குழந்தைக்கு என்ன ஆகிடுமோ அப்படின்ற ஒரு பயம் வந்துருச்சு. அப்பவும் நான் இந்த கஷாயம் தான் குடித்தேன். உடனே இரும்பல் ஒரு நிமிஷத்தில் அந்த இரும்பல் பறந்து போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் நீங்களும் மாசமாக இருக்கவங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் குடிக்கலாம். தொடர் இரும்பல் இருக்கிறவங்க, தொண்டை ஒரு மாதிரி இருக்குங்க, கோல்டு ஸ்டார்ட் ஆகுதுனாலே நீங்கள் இந்த கஷாயம் வச்சு குடிங்க. கம்பல்சரி உங்களுக்கு இந்த கோல்டோட எஃபெக்டே இல்லாமல் போயிடும். கஷாயத்தை ஒரு வாட்டி குடிங்க, காலைல ஒரு வாட்டி குடிங்க, ஈவினிங் ஒரு வாட்டி குடிங்க. அதே மாதிரி 2 டைம் நீங்கள் 3 நாள் எடுத்துக்கிட்டாலே போதும். எந்த ஒரு மருந்துமே 3 நாள் எடுத்துக்கணும். மாத்திரையாக இருந்தாலும் சரி, நாட்டு மருந்தாக இருந்தாலும் சரி, 3 நாள் 3 வேளை எடுத்தோம்னா தான் சரியாக போகும். ஸோ நீங்கள் 3 நாள் இதை காலையில் பொழுதுக்குன்னு 3 நாள் எடுத்துக்கோங்க. நிச்சயம் இந்த மருந்துக்கு உங்களுக்கு நல்ல வேலை செய்யும். எப்படி இருந்ததுன்னு சொல்லி நீங்கள் போட்டு குடிச்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவுக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோட இந்த சின்ன சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.